ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மிஸ்டர் பட்டுக்குட்டி கேமிங் சேனல். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சரியான தரமான ஒரு ஐடி சேல் கைஸ். ஐடி சேல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க கைஸ், ஃபஸ்ட்டு கேரக்டருக்குள்ளே என்னென்ன கேரக்டர் வச்சுருக்காருன்னு போய் பார்க்கலாம் வாங்க. குரோனா வச்சுருக்காரு, கொரோனா கேரக்டரு, கோபுரா கேரக்டரு, ஸ்கைலர் கேரக்டரு, ஜெய் கேரக்டரு, சாணி கேரக்டரு, அலோ கேரக்டரு, கிளா கேரக்டரு, மிகில் கேரக்டரு எல்லாமே வச்சுருக்காரு கைஸ். ஆடம் எல்லார்ட்டும் ஆடம் இருக்கும். சரி அடுத்து போய் வேலட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். ட்ரெஸ் எல்லாம் கலெக்ஷன் நல்லா வச்சுருக்காரு. இது இந்த தலை, அடுத்து இந்த கோழி மண்டை தலை, வெள்ளை தொப்பி, கன்றாவியான ஒரு முடி எல்லாம் நல்லா தான் இருக்குது. அடுத்து வந்து இந்த ப்ளூ மாதிரி ஏதோ இருக்குது. அடுத்து அந்த இன்குபேட்ரு, இது வந்து ஏதோ நம்ம கோல்ட் ராயல் கொடுத்தாங்களா, அதிலே ஒரு பார்த்தீங்கன்னா இந்த ஐடி பார்த்தீங்கன்னா பிளாக் டிஷர்ட்டில் ஒரு ஐடி கைஸ். எவ்வளோ போக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன் கைஸ். அந்த நம்பர்கிட்ட நீங்கள் பேசி, அந்த நம்பரில் ஃபோன் நம்பர் தரேன், அந்த ஓனர் கூட நீங்கள் பேசி ஐடி ரேட்டை பேசுவாங்க கைஸ். இந்த கடைசி வீடியோவில் நான் ஐடி ரேட் சொல்லிடுறேன் கைஸ். இது வந்து ஒரு டைமண்ட் ராயல், இது வந்து ஒரு ராக் ஸ்டார் பண்டில், எல்லாம் நல்லா தான் இருக்குது கைஸ். இது வந்து டாப்அப் பண்ண தர்றது சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த வீடியோக்கு ஒரு 1K லைக் எதிர்பார்க்குறேன், ஒரு சப்ஸ்கிரைபர். அடுத்து நம்ம லைவ் போடுறோம் கைஸ், கிவ்அவே கிடைக்கும். ஆலோ கிவ்அவே கைஸ், ஆலோ கிவ்அவே. நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் யூஐடியை கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். இந்த வீடியோ மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். பார்த்திங்கன்னா இது வந்து என்னடா மூஞ்செல்லாம் கோமாளி மாதிரி இருக்குது, நல்லா தான் இருக்குது. எல்லா பண்டலும் செம்மையாக வச்சுருக்காரு. இது வந்து கோல்ட் ராயல். இந்த பண்டல்லாம் நான் பார்த்ததே இல்லை. பிளாக் டிஷர்ட்டில் பண்டில் எவ்வளோ போகும் உங்களுக்கே தெரியுங்க. இருந்தால் நான் சொல்கிறேன், பிளாக் டிஷர்ட்டில் பண்டில் எவ்வளோ போகும் நீங்களே யோசிங்க. பிளாக் டிஷர்ட் இப்போ எவ்வளோ ரேர்னு பாருங்கள். அது ஃப்ரீயாக கொடுத்தாங்களா டைமண்டான்னு என்ன தெரில, அது சரியாக எனக்கு தெரில. அடுத்து வந்து இது பழைய ஹீரோய்க்குள்ளது. அடுத்து நரித்தலை மாதிரி ஏதோ இருக்குது, ரொம்ப இருக்குது. ரேம்பேஜு, அடுத்து அந்த வேம்பயர் ட்ரெஸ்ஸு, அந்த கொம்பு, இது அந்த ப்ளூ கலர், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். மாஸ்க், ஸ்கார்ஃபு எல்லாம் அந்த இது எலைப்பாஸ்க்குள்ளது, இந்த அலோக்கோட மாஸ்க் எல்லாம் வச்சுருக்காரு. இது அந்த இது பம்கின் தலையன், இது கொம்பு, இது கை, இன்குபேட்ரு, வேறு எல்லாம் வச்சுருக்காரு. இந்த இது ப்ரெஷிலுக்குள்ளது கண்ணு இல்லை ட்ரெஸ்ஸு, ஜோக்கர் ட்ரெஸ்ஸு, ரேம்பர் ட்ரெஸ் எல்லாம் வச்சுருக்காரு. பிளாக் டிஷர்ட் தான் இருக்கிறதுல, இந்த ஐடியிலே இருக்கிறதுல ரேர்னா பிளாக் டிஷர்ட்டு தான் கைஸ். கீழே அப்படியே வெள்ளை கலரில் நச்சுன்னு இருக்கும். பிளாக் டிஷர்ட் ஜாக்ஸ் பேண்ட்லாம் போட்டிருந்தா மாசாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க கைஸ், லைக் பண்ணிடுங்க. இன்னைக்கு டெய்லி சண்டே பார்த்தீங்கன்னா ஐடி சேல் வீடியோ தான் கைஸ் போயிட்டே இருக்கோம். அடுத்து உங்களுக்கு டெய்லி வந்து நாங்கள் வந்து இது பண்ணிடுவோம் கைஸ், டெய்லி ஒரு வீடியோ இது பண்ணிடுவோம். நாளைக்கு வந்து சிட்டப் க்ளோவால் எப்படி போகிறதுன்னு ஒரு வீடியோ வரும் கைஸ். அடுத்து இந்த பாகுபலி ட்ரெஸ் எல்லாம் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஐடி கலெக்ஷன் நல்லா இருக்குது கைஸ். இப்போ தான் பிளாக் டிஷர்ட் வரப்போது என்னென்னு பாருங்கள். வேறு எது இது ஃபயர் பாஸ். அடுத்து பார்த்திங்கன்னா பம்கின் தலையெல்லாம் இருக்கலாம். அலோக்கோட டிஷர்ட்டான்னு தெரில, ஆனால் இது. அடுத்து பார்த்திங்கன்னா ஏதோ ட்ரெஸ்ஸு எலைட் பாஸில் ஃப்ரீயாக கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. அடுத்து இந்த கேக்கு ஃப்ரீயாக கொடுத்த ட்ரெஸ் எல்லாமே வச்சுருக்காரு கைஸ், எல்லாம் வச்சுருக்காரு. அடுத்து இந்த இன்குபேட்டர் மாதிரி ஏதோ இருக்குது, எல்லாம் சூப்பராக இருக்குது கைஸ். ஓபி கைஸ், ஓபி. இப்போ நீங்கள் பாற்று கொண்டிருக்கும் பிளாக் டிஷர்ட் வரப்போகிறது. பிளாக் டிஷர்ட்கோசரம் எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். பிளாக் டிஷர்ட் லவர்ஸ் என்ன பண்ணிங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஐ லவ் பிளாக் டிஷர்ட் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நானும் ஒரு பிளாக் டிஷர்ட் லவர் தான். நானும் இல்லை தெருவில் எல்லா பசங்களும் இருப்பாங்க, அவங்க எல்லாம் பிளாக் டிஷர்ட் லவர்ஸ் தான். இல்லை சூப்பராக இருக்குது கைஸ். பிளாக் டிஷர்ட் அப்படி ஒரு பிளாக் டிஷர்ட் கைஸ். இங்கே பாருங்க கைஸ், ஓபி பிளாக் டிஷர்ட் கைஸ். எல்லா பண்டலும் வச்சுருக்காரு, எல்லாமே வச்சுருக்காரு கைஸ். எல்லா பண்டலும் நல்ல சூப்பரான ஐடி கலெக்ஷன் தான் இதான் நான் சொல்லுவேன். நல்ல சூப்பரான ஐடி கலெக்ஷன்லாம் இருக்குது. சிக்ஸ் பேக்கு ஓசியல் கொடுத்தது, டைமண்ட் கொடுத்தது எல்லாம் வச்சுருக்காரு. முக்கியமாக பிளாக் டிஷர்ட் வச்சுருக்காரு. ஃப்ரீ ஃபயர் பழைய பிளேயர்ஸருக்கெல்லாம் தெரியும் எவ்வளோ ரேர்னு உங்களுக்கே தெரியும். யார் அது அப்பெல்லாம் இருந்து இன்வைட்டே கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ரேர் கைஸ் அதெல்லாம் பிளாக் டிஷர்ட்லாம்.
சரி, அடுத்து நம்ம என்ன செய்வோம், பெட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். பெட்டில் வந்து ஃப்ளாங்கோ வச்சுருக்காரு. ஃப்ளாங்கோ மேக்ஸ் லெவல், ரோபோ பெட்டு, கிட்டி, அந்த டாக்கு, பிளாக் பேந்தரு, அடுத்தது பேண்டா. கலெக்ஷனில் போய் எமௌண்ட் பார்ப்போம். சிரிக்கிற அமௌண்ட்டு, டெவில் மூஸ், எல்லா அமௌண்ட்டும் வச்சுருக்காரு கைஸ். எல்லா அமௌண்ட்டும் வச்சுருக்காரு. ஒன் புஷ்அப் அமௌண்ட்டு, கொக்கரக்கோ சேவல் அமௌண்ட்டு, டிஜே அலோக் அமௌண்ட்டு, டாப் டிஜே, கிராஷியஸ் ஸ்பின், ஒன் பஞ்ச் மேன் அமௌண்ட்லாம் வச்சுருக்காரு. ஹாய் அமௌண்ட், ஊத்திக்கிச்சி வாடாடே அப்படின்னு சொல்கிற அமௌண்ட்டு, கை தட்டுறது, ஸ்வாக் அமௌண்ட்டு, ஆல்ரம் வேவ்ஸ், கிளாப் சைடு கிளாப் பண்ணுறது, சொங்கி போன அமௌண்ட்டு, கழுத்தறுத்துற அமௌண்ட்டு, மாவு கடையிற அமௌண்ட்டு, பல்ட்டி அடிக்கிற அமௌண்ட்டு, விகில் வாக்கு, சைனாக்கார மாதிரி ஏதோ பண்ணுற அமௌண்ட்டு, இது டிஜே அமௌண்ட், அதுவும் செல்ஃபி எடுக்கிறது, அப்படியே பல்ட்டி அடித்து காலை சரி பண்ணுற அமௌண்ட்டு. இது வந்து இந்த லைட் அமௌண்ட் ஃப்ரீயாக கொடுத்தது. இது கிருப அமௌண்ட்டு, கிருபா அமௌண்ட். காருக்கு ஒரு ஸ்கின்னு, பைக்குக்கு ஒரு ஸ்கின் வச்சுருக்காரு. பேக் பார்த்தீங்கன்னா எல்லாம் லெஜெண்டரி பேக் கைஸ். இந்த பேக்லாம் லெஜெண்டரி. இந்த வீல் மாதிரி இருக்கல அந்த பேக்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விங்ஸ் பேக் எல்லாம் ரொம்ப நல்லா வச்சுருக்காரு. ஐடி கலெக்ஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. திருப்பி சொல்கிறேன் கைஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு பாருங்கள், கைஸ். அடுத்து இந்த பேக் இது அடுத்து கொடுக்கணும். இது லூட் பாக்ஸ் போய் பார்ப்போம். வேம்பயர் லூட் பாக்ஸ்லாம் வச்சுருக்காரு. கேம் ஓவர், ஒன் பஞ்ச் மேனு, கில்லு, இது அடுத்து இந்த வேம்பயர் ரேம்பேஜ் கொடுத்தது, குரோனோ கொடுத்தது, கக்குஸ் போகிற மாதிரி ஏதோ ஒரு இது இருக்குது லூட் பாக்ஸு. அடுத்து சர்ஃப் போர்டு பார்த்தீங்கன்னா சர்ஃப் போர்டு எல்லாம் நல்லா வச்சுருக்காரு, நல்லா இருக்குது சர்ஃப் போர்டு. அடுத்து பேராஷூட்டில் எல்லாம் நல்லா இருக்குது. பேராஷூட் அது இது எல்லாம் நல்லா தான் இருக்குது. பின்ஸில் பார்த்தீங்கன்னா கோப்ரா, அடுத்து அந்த இது ரேம்பேஜ். அவத்தார் பாருங்கள் கைஸ், அவத்தார் ரொம்ப வச்சுருக்காரு. பழைய பிளேயர் கைஸ், இவர் ரொம்ப அவத்தார் வச்சுருக்காரு. அடுத்து பேனர் அப்படிதான், ரொம்ப பேனர் வச்சுருக்காரு. நல்லா இருக்குது, எல்லாம் பழைய பேனர். இதிலே தெரியும் எல்லாம் அவர் ஒரு பழைய பிளேயர்னு உங்களுக்கு இதிலே தெரியும். எல்லாம் சூப்பராக வச்சுருக்காரு. பேனர் எல்லாம் நல்லா தான் இருக்குது. ரொம்ப பேனர் வச்சுருக்காரு. நல்லா இருக்கு. சூப்பர் கைஸ். ஐடி ஓபி கைஸ். ஐடி சூப்பரான கலெக்ஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிவ்அவே தரலான்ட்டு யார் அது ஃபோன் பண்ணுறது? ஐயோ இருங்க கைஸ், கட் பண்ணிட்டு வருவோம். ஓகே, கட் பண்ணியாச்சு. அடுத்து கலெக்ஷனுக்குள்ளே போவோம். M4A1 கிரிகில் ஃபர்ரி வச்சுருக்காரு. சரியான ரேர் கைஸ். அது சாண்டி கிராட்சு எல்லாம் மாஸ்டர் வச்சுருக்காரு. ஏகே ட்ராகனுக்கே, இன்டர்லாங்கே, ஃப்ளேமிங் ரெட்டு, சீசன் 20 இது எக்ஸ்க்ளூசிவ் மோக்கோ, பம்பிள் பி, டிஜிட்டல் இன்வேஷன், இம்பரல் ரோம், ரெட் சாம்ராய், ஜஸ்டிக் ஃபைட்டர். அடுத்து லிவர் பீஸ்ட், ஹொசன், சில்வர் புல்லட், விண்டர்லேண்ட், விஸ்டர் டெரர், லைவ் ஸ்ட்ரீம், M14. ஸ்கேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஈவோ லெவல் ஸ்கேரு, இது வாட்டர் எலமெண்ட்டு அதெல்லாம் வச்சுருக்காரு. ஈவோ லெவல் ஸ்கேர் ரொம்ப இது கைஸ். க்ரோஸோ பார்த்தீங்கன்னா விண்டர்லேண்ட் க்ரோஸோ, எஸ்கேஎஸ் சீட்டா உள்ளது, M2 விக்டோரி விங்ஸ். அடுத்து M249 வந்து இது அடுத்து ஃபேமஸ் தான் கைஸ், சரியான ரேர் அதெல்லாம். பெரிய ஐஸ் ப்ளூ, பிளட்டி மேரி வச்சுருக்காரு. அடுத்து எக்ஸமேட்டுக்கு வந்து ஒரு மூணு ஸ்கின் வச்சுருக்காரு. இதுக்கு தான் கைஸ் சரியாக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு ஸ்கின் வந்து சூப்பராக இருக்கும். போடு A94க்கு டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் கைஸ். சூப்பராக இருக்கும் கைஸ். அந்த ஸ்கின்னு வந்து நல்லாயிருக்கும். போடு சைபர் பவுண்டி ஹண்டர், இது ஈவோ லெவல், இது MP5க்கு இது. அடுத்து VSSக்கு இது நல்ல ஸ்கின்னு. MP40 மெக்கானிக்கல் MP40. அடுத்து இது லைட் ஸ்ப்ரைக், வார் மெஷின், டாப் கேமர் MP40, விண்டர்லேண்ட் MP40. அடுத்து பேண்டம், பிளட்டி டெவில் P90, இது ஸ்வாகர் டெமன், தாம்சன், எலைட் தாம்சன். வெக்டாருக்கு ஒரு ஸ்கின் வச்சுருக்காரு. M10க்கு இந்த இது விண்டர்லேண்டு, அதான் நல்லாயிருக்கும் விண்டர்லேண்டு. அடுத்து இந்த ஐஸ் ஏஜ், பர்பிள் பேரடைஸ். அடுத்து இது டிஜிட்டல் மிஷின், ரெட் சாமுராய், வேஸ்ட் லேண்டு.
அர்பன் இது நல்லா தான் இருக்கும். ஒன் பஞ்ச் மேன் இது கைஸ் M1887 ஒன் பஞ்ச் மேன் மேக்ஸ் அவனுக்கு இல்லை விடலை. இது AWMல ஒரு லெஜெண்டரி கார் 90MKல ஒன்று, இதில் ஒன்று டெசர்ட்டிகளுக்கு ஒன்று வச்சுருக்காரு, G18க்கு வேறு மற்றது இல்லை. மீலில் பார்த்தீங்கன்னா பேனுக்கு 5 ஸ்கின் வச்சுருக்காரு கைஸ். இதெல்லாம் லெஜெண்டரி கைஸ் பேனெல்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேராங்குக்கு வந்து 2 லெஜெண்டரி 3 லெஜெண்டரி வச்சுருக்காரு கைஸ். ஆமாம் இதுக்கு அப்படி தான். எத்தனை லெஜெண்டரி? ஒரு லெஜெண்டரி வச்சுருக்காரு. கத்தானா ஸ்கின் இல்லை, ஆனால் ஃபிஸ்ட்டு தான் கைஸ் ஒரு லெஜெண்டரி வச்சுருக்காரு. மைட்டி ஃபிஸ்ட்டு ஒன் பஞ்ச் மேனில் விட்டாது கைஸ். மாசாக இருக்குது கைஸ், சூப்பராக இருக்குது. சரி கைஸ், நான் வந்து ஐடியோட ரேட் சொல்கிறேன் கைஸ். 20,000 கைஸ், 20,000 கைஸ். ஐடி ரேட் வந்து 20,000. கீழே நம்பர் கொடுக்குறேன், நம்ம ஐடி ரேட் பேசிக்கலாம். 20,000. ஆனால் அவர் சொன்னது வந்து 20,000 கைஸ். Bye guys, love you all. Please subscribe and like the video, share the video. Bye bye.